ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டிஸ்க்ளைமரை பார்த்துக்கங்க. நான் வந்து செபி ரெஜிஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் கிடையாது. உங்கள் பணத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பு. ப்ளீஸ் டூ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல். வாங்க இன்னைக்கு பாலிகேப் ஸ்டாக்கை பற்றி பார்ப்போம். பாலிகேப் ஸ்டாக்கு பவுன்ஸ் பேக் ஆகுமான்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கதையை வந்து அமெக்ஸ் கூட கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஆல்மோஸ்ட் சேம் ப்ராப்ளம் 1963 வந்துட்டு சேலட் ஆயில் ஸ்கேண்டலில் அமெக்ஸ்க்கு வந்துச்சு. அப்போ அந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கிட்டத்தட்ட 50% மேலே கரெக்ட் ஆச்சு. அந்த டைமில் தான் ஒரு இன்வெஸ்டர் வந்து மிட் 30ல் போயிட்டு அந்த கம்பெனியில் வந்துட்டு 5% ஸ்டேக் வாங்கினார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம தலைவர் வாரன் பஃபெட் தான். அவர் அதை வாங்குறதுக்கு சிம்பிள் ரீசன் சொன்னார். வேற ஒன்றுமே இல்லை, இது வந்துட்டு பர்மனண்டா இருக்காது இந்த ப்ராப்ளம். அது மட்டும் இல்லாம அமெக்ஸோட கிரெடிட் கார்டையும் செக்கையும் எப்பயும் போல மக்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு டெம்பரரி ப்ராப்ளம், ஒன்ஸ் இது ரிகவர் ஆகி வந்துரும் அப்படின்னு சொன்னாரு. எக்ஸாம்பிள் ஐபிஎல் ஆக்ஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், சம்டைம் ஒரு நல்ல பிளேயரை வந்து யாருமே வாங்காம விட்டுருவாங்க. செகண்ட் ரவுண்ட்ல வந்து அவரை ஜஸ்ட் பேஸ் பிரைஸ்க்கு தான் வாங்குவாங்க. ஆனா அந்த ஐபிஎல்ல நீங்க பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், அவர் தான் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயரா இருப்பாரு. நிறைய பேர் இருக்காங்க, நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அதே மாதிரி தான் அமெக்ஸை வந்துட்டு அவர் ஜஸ்ட் பேஸ் பிரைஸ்க்கு வாங்கினாரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு 10 வருஷத்துக்குள்ள அவருக்கு வந்து 10 டைமுக்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன், இங்கே தான் நம்ம அவரோட ஃபேமஸான கோட்டை யூஸ் பண்ணணும். பி ஃபியர்ஃபுல் வென் அதர்ஸ் ஆர் கிரீடி, பி கிரீடி வென் அதர்ஸ் ஆர் ஃபியர்ஃபுல். ஸோ ஒரு நல்ல கம்பெனி வந்துட்டு இந்த மாதிரி கிரைசஸ் டயத்தில் தான் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து யூஸாக இருக்கும். பட் என்னோட மெட்ரிக்ஸ் வரை பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், பாலிகேப் வந்து ஸ்டில் வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களோட மீடியம், அதாவது வந்து ஆவரேஜ் பிபிஏ வந்துட்டு 35 கீழே தான். ஆனால் ஸ்டில் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் 37க்கு மேலே தான் வந்துட்டு அந்த கம்பெனியோட பிபிஏ இருக்குது. சோ அதனால வந்துட்டு இது வந்து ஒன்ஸ் ஒரு 30 கீழே வந்துச்சு அப்படின்னா என்னோட வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்குவேன். பட் இந்த கம்பெனிக்கு வந்து நீங்க பிசினஸ் மாடல் பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், நல்ல பிசினஸ் மாடல் தான். இந்த கம்பெனியோட பிசினஸ் growthன்னு பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், நீங்க லாஸ்ட் 5 இயர்ஸ்ல டாப் லைன்ல வந்து டபுள் ஆயிருக்குது, பாட்டம் லைன்ல வந்துட்டு 4 டைம்ஸ் ஆயிருக்குது. பட் இந்த ஸ்டாக் வந்து இந்த கரெக்ஷனுக்கு முன்னாடி வந்துட்டு 10 மடங்கு பக்கம் இந்த ஸ்டாக் ரிட்டர்ன் கொடுத்திருந்தது. சோ அதனால வந்து இது ஜஸ்ட் வந்து பிரைஸ் கரெக்ஷனா கூட நம்ம பார்க்கலாம். எகைன் நான் சொல்றது, கம்பெனிக்கு வந்து சாலிட் பிசினஸ் growth இருக்குது. உங்களுக்கு வந்து பாலிகேப் கம்பெனி மேனேஜ்மெண்ட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க வந்து லாங் டர்ம்ல இந்த மாதிரி நல்ல சவுண்ட்ஸ் கம்பெனியை வந்து நீங்க வாங்கி வச்சுட்டு ஒரு 5-10 வருஷம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பட் உங்களுக்கு அவங்க மேல நம்பிக்கை இல்ல, இந்த ஐடி ரேடுனால அவங்களோட பிசினஸ் வந்து அடி வாங்கும், அவங்களோட ரெப்புடேஷன் போயிடும், பெட்டர் வந்துட்டு நம்ம அதுல இருந்து தள்ளி இருந்துக்கலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா பெட்டர் நீங்க வந்து ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பாருங்க, ஸ்டாக் மேல போதா கீழே வருதான்னு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். இந்தியாவில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, பப்ளிக்கா லிஸ்டட் ஆன கம்பெனில ஐடி ரேடு நடந்து இந்த மாதிரி எல்லாம் நியூஸ் வருது. ஸோ எல்லாம் என்ன பொறுத்தளவுல கொஞ்ச நாள்ல வந்து அந்த நியூஸை வந்து மார்க்கெட் அப்சர்வ் பண்ணிட்டு ஸ்டாக் கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இந்த ஐடி ரேடுக்கு நீங்க ரீசன் பாத்தீங்களே, 1000 கோடி அன்அக்கௌண்டபிள் கேஷ் இருந்ததா சொல்லிட்டு ஐடி டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்குது, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட். பட் அவங்க மேனேஜ்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு வச்சுங்களேன், இது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் சரியாக கவனிக்கல, மேபி ஆடிட்டர் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், இது எங்கள் கவனத்துக்கு வரல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. பட் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ இன்கிரிமினேட்டிங் எவிடன்ஸ் அண்ட் டிஜிட்டல் டேட்டா வந்து சீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. பட் ஒருவேளை இந்த கேஸ் நடந்தா எப்படியும் 3 to 5 இயர்ஸ் ஆயிரும் இதுக்கு ரிசல்ட் வரதுக்கு. ஸோ எகைன் நான் சொன்ன மாதிரி தான், அதை அப்சர்வ் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் மேலே ஏறும், இல்ல அதுல ஏதாவது நம்பிக்கை இல்லை அப்படின்னா மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பிரைஸ் கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் என்னோட மெட்ரிக் படி இந்த ஸ்டாக் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் ஓரளவுக்கு கொஞ்சம் கீழே வந்துச்சுன்னா என்னோட வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவேன். வாங்க இப்போ நம்ம போயிட்டு ரயில்வே ஆன்சிலரியில் நேற்று நம்ம பார்த்தோம் ஒரு ஸ்டாக்கு, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு 2 ஸ்டாக் நம்ம பார்ப்போம். இதுவும் கிட்டத்தட்ட வந்து ஒரு மைக்ரோ கேப் ஸ்டாக்ஸ் தான். எகைன் நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், 2027 இந்தியாவில் வந்து டிராவல் செக்டாருங்கிறது வேர்ல்டுலேயே 5th லார்ஜஸ்ட் டிராவல் செக்டாராக ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கிறதா சொல்லி எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால வந்துட்டு 2027 2030க்குள்ள இந்தியன் ரயில்வே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 7000 8,000 புது ட்ரெயினை வந்து உருவாக்கி இந்தியாவில் வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ண போறாங்க. ஸோ அதனால வந்து அந்த கம்பெனிக்கெல்லாம் எந்தெந்த கம்பெனி பேர் பார்ட்ஸ் பண்ணுது, எந்தெந்த கம்பெனி பேர் பார்ட்ஸ் பண்ணுதோ அந்த கம்பெனிக்கெல்லாம் எதெல்லாம் ஒரு ராப் மெட்டீரியல் பண்ணுது, அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்தா வச்சுங்களேன், நமக்கு நல்ல நல்ல கம்பெனிலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் தான் நேற்று ஒரு கம்பெனி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ஒரு 2 கம்பெனி எடுத்து வச்சிருக்கேன். அதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், KNR ரயில் இன்ஜினியரிங். இந்த கம்பெனி வந்து ஒரு மைக்ரோ கேப் கம்பெனி, மார்க்கெட் கேப்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ஒரு 1500 கோடி இருக்குது. இந்த கம்பெனி வந்து ஒரு டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. அதாவது இந்த கம்பெனி வந்துட்டு இந்த ரயில்வேக்கு பார்ட் சப்ளை பண்ற கம்பெனிக்கு இவங்க வந்துட்டு சைடிங் அண்ட் டர்ன் கி பேசிஸ்ல ப்ராடக்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பிரைவேட் ரயில்வே பிளேயருக்கு பிளானிங் பண்ணி கொடுக்குறாங்க, இண்டிபெண்டன்ட் டெக்னாலஜி எக்கனாமிக் அண்ட் இன்ஜினியரிங் சர்வேயும் பண்ணி தராங்க. இந்த கம்பெனிக்கு வந்து வலுவான ஆர்டர் புக் இருக்கிறதுனால ரெவன்யூ வந்து லாஸ்ட் இயர் வந்து நல்லா ஷார்ப்பா ரைஸ் ஆயிருக்குது. அவங்களோட ரெவன்யூன்னு பார்த்தா வச்சுங்களேன், அவங்களோட ரெவன்யூன்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த ஃபினான்ஷியல் இயர் 2023 வந்து 390 கோடி கிட்ட இருக்குது. இதே நீங்க வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி 2019 பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், ஜஸ்ட் 60 கோடி தான் இருந்திருக்குது. அங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 டைம்ங்கிற அவங்களோட கம்பெனி க்ரோ ஆயிருக்குது 4 வருஷத்துலயே. என்ன இந்த கம்பெனில வந்து நம்ம கொஞ்சம் ஜர்க்கா ஒரு விஷயம் வச்சுங்களேன், அவங்களோட ஆப்பரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின்ங்கிறது ஜஸ்ட் 4% இருந்து 5%க்குள்ளேயே இருக்குது. இவ்வளவு வருஷமா அந்த கம்பெனி வந்து அந்த செக்டார்ல இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து வலுவான கிளைண்ட் பேசஸ் இருக்குது. இவங்களோட கிளைண்ட் நீங்க பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், ராம்கோ சிமெண்ட்ஸ், ஏசிசி, காக்கிநாடா சீ போர்ட்ஸ், அப்புறம் பாரா டிபோர்ட் ட்ரஸ்ட், ஆந்திர பிரதேஷ் ஸ்டேட் வேர் ஹவுஸ் கார்பரேஷன், JSW சிமெண்ட்ஸ், அப்புறம் ஈசர் கன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா டாடா ப்ராஜெக்ட். இதுல நம்ம என்ன தெரியுமா முக்கியமா நோட் பண்ணக்கூடிய விஷயம், கிளைண்ட்ஸ் எல்லாமே வந்து ரிப்பீட்டடா ஆர்டர் கொடுக்குறாங்க. இது வந்து அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு பாசிட்டிவ்
பாசிட்டிவ் சைன். அவங்க ரிப்பீட்டடா ஆர்டர் குடுக்குறாங்கனாலே இவங்களுக்கு வந்து growthங்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறத என்னோட பார்வை. இதுல நம்ம இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்ணணும். அதாவது இவங்களுக்கு வந்து மேஜர் சங்க் ஆஃப் ரெவென்யூன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த டாப் 5 கிளையன்ட் இருந்தா வருது. யாராவது ஒருத்தவங்க ஆர்டரை கேன்சல் பண்ணாங்க அப்படின்னா, இவங்களோட ரெவென்யூல வந்து ஒரு பெரிய டென்ட் விழுவதற்கான சான்சஸ் இருக்குது. ஆனா போன வருஷம் நவம்பர் கடைசியில நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், நேபாள்ல வந்து ஒரு MOU சைன் பண்றாங்க. அதோட ஒர்த் நீங்க பார்த்தீங்கன்னா $500. இது வந்து இந்த MOU வந்து எதுக்குன்னு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், வேர்ல்டு லாங்கஸ்ட் கேபிள் கார் ப்ராஜெக்ட்டுக்காக. சோ ஃபார் இந்த ஃபினான்ஷியல் இயர் 2024ல அவங்களோட ரெவென்யூங்கிறது நல்லாவே க்ரோ ஆயிட்டு வருது. அது மட்டும் இல்லாம அவங்களோட ஆப்பரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், நல்லாவே க்ரோ ஆகுது. அதாவது கிட்டத்தட்ட 2.75% இருந்து இப்போ வந்து 7.1% கிட்ட வந்துருச்சு. ஸோ இது வந்து ஒரு நல்ல முன்னேற்றமா தான் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாம இந்த கம்பெனி வந்து டெப்ட் ஃப்ரீயா இருக்குது. அது மட்டும் இல்லாம ப்ராஃபிட்டாவும் இருக்குது. இங்க பாருங்க, ஒரு குவார்ட்டருக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ 9 கோடி ரூபாய்க்கு பக்கம் ப்ராஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆனா நமக்கு சந்தோஷம் தான். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மேனேஜ்மெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்படி நிறைய ஆர்டர் கிடைச்சு அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன், அப்கமிங் குவார்ட்டரில் வந்து அவங்களோட ரெவென்யூவில் வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அப்படி அது வந்து க்ரோ ஆச்சு அப்படின்னா இன்வெஸ்டார் நமக்கு வந்துட்டு ஒரு நல்லா இருக்கும். பட் இந்த கம்பெனியில் வந்து இன்னொரு விஷயம் நம்ம முக்கியமாக நோட் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கம்பெனிட்டு வந்துட்டு டெப்ட் ஃப்ரீயாக இருந்தாலும் அவங்களோட ஷேர் ஹோல்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 74% கிட்ட இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா 55% கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதுதான், அது குறைச்சிக்கிட்டே வரதான் நம்ம கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம். ஒருவேளை கடனை குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு அவங்களோட ஸ்டேக்கை செல் பண்ணுறாங்களா, இல்லை என்ன காரணம் நமக்கு தெரியாது. என்னதான் இருந்தாலும் இது வந்து ஒரு பென்னி ஸ்டாக் தான். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செகண்ட் ஸ்டாக்னு பார்த்தா வச்சுங்களேன், இது வந்து கெர்னெக்ஸ் மைக்ரோ சிஸ்டம். இந்த கம்பெனி வந்து ரயில்வேக்கு சாஃப்ட்வேர் பேஸ்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஆன்டி கொலிஷன் டிவைஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், அந்த கவாச் சிஸ்டத்தை. அதாவது ரீசெண்டாக கூட வந்துட்டு இந்த கவாச் சிஸ்டம் வேலை செய்யலைன்னு சொல்லி தான் ஒடிசா பக்கத்தில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு பார்த்தீங்களா. அதை வந்து இவங்க தான் தயாரித்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இந்தியன் ரயில்வேக்கு. இந்த கவாச் சிஸ்டத்தோட ரோல் என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து ஹியூமன் எரரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான். இன்கேஸ் லோகோமோட்டிவ் பைலட் வந்துட்டு சரியாக கவனிக்காம சிக்னலை கிராஸ் பண்ணிட்டார் அப்படின்னு வச்சுங்களேன், இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு வண்டி வந்து நின்றும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த கவாச் சிஸ்டம் வந்து யூஸ் ஆகுது. இந்த கம்பெனி வந்து இவ்வளோ நாளாக வந்து நெகட்டிவ் growthல தான் இருந்துச்சு. பட் இப்போ தான் வந்து டர்ன் அரவுண்ட் ஆகுது. இந்த கம்பெனியில் இன்னொரு விஷயம் நம்ம நோட்டீஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, 2020 இருந்து 2023க்குள்ள பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கிட்டத்தட்ட அந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர்ஸ் வந்து 10%க்கு மேலே ஸ்டேக்கை ரைஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைனாக இருக்குது இந்த கம்பெனிக்கு. ரீசெண்டாக இந்த கம்பெனிக்கு வந்துட்டு 110 கோடிக்கு ஆர்டர் கிடைச்சிருக்குது. அது வந்து எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த காம்ப்ரஹென்சிவ் சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் ஒர்க் பண்ணுறதுக்காக. ஸோ கண்டினியூஸாக இந்த கம்பெனி க்ரோ ஆனா அப்படின்னா நம்மளும் வந்து இந்த கம்பெனியை நம்மளோட வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிறதுக்கு ஒர்த்து. ஐ திங்க் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.